இந்த குளிர்காலத்தில் காய்ச்சல் சளி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அக்கா ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. சளி காய்ச்சலுக்குன்னா மஞ்சத்தூள், அசுகங்காய், சுருள்பட்டை, ஓமம், சோம்பு, சுக்கு, மிளகு, பாதாம் பருப்பு வறுத்து அரைச்சி பொடி பண்ணி இதெல்லாம் கலந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சுடு தண்ணியிலையோ பால்லையோ கலந்து சாப்பிட்டா நல்லா சளி காய்ச்சலுக்கு நல்லா ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா நாங்கள் வீட்டுள்ள கோல்டன் மில்கை செஞ்சு கொடுக்குறோம். இதை வாங்கி பால்லையோ சுடு தண்ணியிலையோ கலந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.